ஹலோ கைஸ், நான் உங்கள் சைல்டு. சைக்கிள் ஓட்டும் போதும் சரி, ஸ்டண்ட் பண்ணும் போதும் சரி, இந்த செயினுடைய சவுண்டு எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குங்க. இந்த சவுண்டு வராம இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சின்ன ஐடியா இருக்கு. அது என்னன்னா, இந்த மாதிரி வேஸ்டான சைக்கிள் டியூபை ஒன்னு எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லென்த்தா கட் பண்ணீங்கன்னா நல்லது. இதுல ஃபெவிக்விக் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டேக் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டுமே கூட யூஸ் பண்ணலாம். இப்ப அந்த டியூப் நம்ம என்ன பண்ண போறோம்னா, செயினுக்கு கீழே இருக்கிற அந்த கம்பியில ஃபுல்லா டியூபை சுத்திர போறோம். ஃபெவிக்விக்கை யூஸ் பண்ணி ஃபுல்லா டைட்டா ஒட்டிடலாம். கடைசியில ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நம்ம அந்த டேகை ஃபுல்லா டைட் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப இந்த லென்த்துக்கு டியூபை நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா செயின்ல இருந்து சவுண்ட் வரவே வராது. இந்த டியூபை ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டி இருக்கேன், டேகும் போட்டு இருக்கேன். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சைக்கிள் வச்சிருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.